இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 வைக்கோல் சுற்றும் இயந்திரம் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. வாங்க இதோட டீடைல்ஸ் என்னென்னட்டு பார்க்கலாம். உங்கள் கால்நடைகளுக்கு தரமான வைக்கோல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தரமான புத்தம் புதிய வைக்கோல் கிடைக்குதுங்க. வேணுங்கிறவங்க இந்த டிஸ்பிளேயில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பேலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட்லேண்ட் பேலருங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி ஓடிக்கிட்டு இருக்குங்க. பெயிண்டிங்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. கட்ருபாரு, பேரிங்கு, செயின், கீர் வீலு, கிரவுண்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எடுத்து எதுவும் வேலை பார்க்க தேவையில்லைங்க. இந்த பேலரோட மாடல் மீதினவனுக்கு 2019 மாடலுங்க. ஓனர் கேட்கின்ற விலை மீதினவனுக்கு 1,70,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு பேலரு இருக்கா சேல்ஸ் ஆகிட்டான்னு கேட்டுட்டு தயவு செஞ்சு போங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பேலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்த்தார் பேலருங்க. கத்தார் பேலரோட டீட்டெயில்ஸு வாங்க பார்க்கலாம். இந்த கத்தார் பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. ஸோ ஓரளவு சுத்தமாக இருக்குங்க. ரன்னிங் கண்டிஷன்லாம் இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. அப்படியே கீரு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு, செயின், கட்ருபாரு, ரோலரு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஓடிக்கிட்டு இருக்குது பேலரு. இந்த பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா 1,35,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு இந்த பேலரையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு பேலர் பற்றி பார்ப்போம். இந்த பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. இப்போ தாங்க பேலரை வந்து ஃபுல் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. கிரவுண்டு, கீரு, செயின் எல்லாமே ஃபுல் சர்வீஸ் பண்ணி இதோட ஃபுல் ஸ்பேரும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படியே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 பேரிங் இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு செட்டாக கொடுக்குறாங்க. எல்லா ஸ்பேரும் கொடுக்குறாங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரைக்காலில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா 1,65,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு எல்லா பேலரையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.